காலையில் ஒரு அருமையான டீ. இப்போ ஏன் நாங்கள் குலோப் காமிக்கிறோம்னா அது குலோப் சாய். இது எங்கள் மருமக போட்ட டீ. ஒரு டம்ளர் தண்ணி, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி, பட்டை, 2 ரோஸ் பட்டல். ரோஸ் பட்டல் கொஞ்சம் நிறையா போட்டுக்கோங்க. இந்த டீயோட ஸ்பெஷல் இது தான். இன்னொரு 4 இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. டீ தூள், சர்க்கரை. இந்த டிக்காசன் நல்லா கொதித்ததுக்கப்புறம் பால் ஆட் பண்ணிக்கணும். இந்த பாலை கொதிக்க எடுத்து வச்சா சூப்பரான டீ ரெடி.